இந்த கலர் பேப்பர் சாப்பாடு கட்டி கொடுக்குறது. இந்த சாப்பாட்டுலலாம் கலர் ஒட்டின்னு இருக்குது. இந்த கலர் வயிற்றுக்கு போனால் என்ன ஆகும்? அல்சர், வயிறு புண்ணாகும். இந்த கலர் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு என்ன வயிற்றில் இருக்கா பொருள்? இந்த கலர்லாம் வந்து பெயிண்ட் செவுத்துல தான் அடிக்கணும். வயிற்றுக்கு போனால் என்ன ஆகுது? சோறே பச்சை கலர் ஆயிடுச்சு. இந்த பச்சை கலர் பேப்பரில் சாப்பாடு பார்சல் பண்ணி வாழையிலே இல்லையா? அரிசி என்ன விலை விற்கிது? இதெல்லாம் வயிற்றுக்கு போனால் என்னத்துக்கு ஆகுது?